ஹாய் ஹலோ வெல்கம் டு பென்டன் கார்டன். நம்ம கொக்கிடாமா ஸ்டைலில் ஒரு 3 பிளான்ட்டு எப்படி செட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது போட் லில்லி, இது லிப்ஸ்டிக் அக்லோனிமா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 50% கார்டன் சாயில், 50% கோகோபீட், ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோகோபீட் நல்லா ஈரம் தாங்கும், அதனால் இந்த பிளான்ட்டுக்கு இது நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக 2 குட்டி பவுல் எடுத்துக்கலாம். 2 டிஷ்யூ பேப்பர், ரெண்டு குட்டி பவுலில் அந்த டிஷ்யூ பேப்பரை அப்படியே செட் பண்ணிக்கலாம். நம்ம சாயில் இருக்குல்ல, அந்த சாயிலை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டைட்டாக வச்சிடலாம். எதுக்கு இப்படி செய்கிறோன்னா, நம்ம செய்கிற அந்த பால் இருக்குல்ல, அது அழகாக கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். இதில் பண்ணுனா எக்ஸ்ட்ரா இருக்க டிஷ்யூவை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே கமுத்தி எடுத்துடலாம். நம்ம சின்ன பிள்ளையில் இது மாதிரி விளையாடிருக்கோம், ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். எடுத்துட்டு நம்மளோட போட் லில்லி, அதில் எக்ஸ்ட்ரா வேரெல்லாம் இருந்தால் கட் பண்ணிடலாம். சின்னதாக ஒரு குட்டி வேர் இருந்தால் போதும். அந்த பாலோட சென்டரில் வச்சு மீதிக்கு ஆஃப் இருக்குல்ல, அதை தூக்கி அப்படியே மேலே கவுத்துற வேண்டியதான். டைட்டாக ஒரு ரவுண்டு பிடிச்சிடலாம். பிடிச்சாச்சா? இப்போ இதுக்கு மேலே நம்ம எப்பயும் போல் தேங்காய் நார் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு அந்த பாலை தூக்கி மேலே வச்சு பால் ஃபுல்லாக வெளியில் கூடி கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு நம்ம நூல் சுற்றுவோம் எப்பவும். இதுக்கு உள்ள நூல் நல்லா கலர்ஃபுல்லாக, உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் சுற்றிட்டு வரலாமா? சுற்றுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அதில் போட் லில்லி நல்லா வளர்ந்துருச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும். இது குரோட்டன்ஸில் பண்ணியிருக்கோம். அடுத்து லிப்ஸ்டிக் அக்லோனிமா. பார்த்தீங்களா? லிப்ஸ்டிக் அக்லோனிமாலையும் அதே மாதிரியே பண்ணியாச்சு. இதை எப்படி க்ரியேட்டிவாக செட் பண்ணலாம்? ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. நம்ம ஃபிஷ் டேங்க்குக்குரிய ஸ்டோன் தான் போட்டு கொஞ்சமாக தண்ணி, ஸ்டோன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோன்னா நம்ம செட் பண்ணி வச்சுருக்க கொக்கிடாமா பிளான்ட். இப்போ குரோட்டன் கொக்கிடாமாவை மேலே வைக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நல்ல ஸ்டோன்ஸுக்கும் அந்த கலருக்கும் ஒயிட் பிளேட்டுக்கும் க்ரீன் எல்லோ டாட்டட் பிளான்ட் சூப்பராக இருக்குல்ல. டீப்பாய் மேலே வச்சுக்கலாம். இது நம்ம போட் லில்லி. அடுத்து அக்லோனிமா வச்சு பார்ப்போமா? அக்லோனிமா செமையாக இருக்குல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.